என் பேர் பிரபாகரன். நான் அட்வொகேட்டாக இருக்கேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஃபார் பாஸ்ட் 20 இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். என் ஒய்ஃப் வந்து கேத் லேப் 8 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. குழந்தை பிறந்ததுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணலை. இப்போ ஃப்ளாட் வாங்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களுக்கு ஆரம்பத்தில் இல்லை. ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அசெட் ஹோம்ஸ்லேருந்து ஜெகன் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வந்தாங்க. வந்து அவரோட சொன்ன விதம், ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணது, அவங்க ப்ராஜெக்டை பற்றி சொன்னதெல்லாம் வந்து பிடிச்சிருந்தது. உடனே வந்து அவர் சொன்ன ப்ராஜெக்ட் பம்மலில் வந்து பார்த்தோம். அவங்க அந்த கமென்ஸ்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்ததுலாம் ரொம்ப நல்லா இருந்தது. உடனே வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டு ப்ரொபோசல் அக்ரிமெண்ட் எல்லாமே நல்லா யூசர் ஃப்ரெண்ட்லியாக பண்ணாங்க. என்னென்ன நாங்கள் எப்படிலாம் மாற்றணும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக என்னென்னலாம் நாங்கள் வியூ கொடுத்தோமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்களோட லே அவுட்லேருந்து எங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் வந்து அசெட் ஹோம்ஸ் ஃப்ளாட் பர்ச்சேஸ் பண்ணி கிட்டத்தட்ட 1 வருஷம் ஆகுது. இது வரைக்குமே எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சொன்ன தேதியிலேருந்து சொன்ன நிமிஷத்துலேருந்து அவங்க ஸ்டாஃபை வந்து பார்த்து அவங்க ஸ்டாஃப் மூலிமா எங்களோட கிரிவன்ஸை முதல்ல வாங்கிக்கிட்டு அதை எப்படிலாம் பண்ணி தரணுமோ அது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், யூடியூப்பில் பார்க்குறேன். அப்புறம் அவங்களோட வாட்ஸ்அப்லாம் அனுப்புகிறாரு. எல்லாமே நல்லா இருக்குது. பட் அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் என்னோட செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லா ஸ்டாஃப்மே மோரோவர் வந்து எல்லா அசெட் ஹோம்ஸ் எல்லா ஸ்டாஃப்மே எல்லாம் மரியாதையோட பழகுறாங்க. அவங்க ப்ராஜெக்டை வந்து ஈஸியாக புரிய வைக்கிறாங்க. அவங்க என்னென்ன பண்ணணுமோ ஹவுசிங் லோன் ஆகட்டும் இல்லை மற்ற இது இருந்தாலும் நல்லாவே வந்து கோஆப்ரேட் பண்ணுறாங்க. வணக்கம், என் பேர் சேஃப்டி பிரபாகரன். நான் கேட்கரில் கொஞ்சம் 8 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கிட்ஸ்க்கு அப்புறம் பிரேக்கில் இருக்கேன். மெயினாக ஃப்ளாட் புக் பண்ணணுன்ற ரீசன் வந்து லொக்காலிட்டிக்காக தான். என்னோட ஹஸ்பண்ட் வந்து அட்வொகேட்டாக இருக்காங்க ஹைகோர்ட் மெட்ராஸில். ஸோ மெயினாக ஏர்போர்ட்டு பக்கத்துலேயே மெட்ரோ, ஸோ அவரோட ஈஸி கன்வீனியன்ஸ் ட்ராவலிங் இருக்குன்ற ஒரே விஷயத்துக்காகவே நாங்கள் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் இல்லாமல் ஃப்ளாட் வந்து புக் பண்ணது இந்த ரீசனுக்காக தான். இந்த லொக்காலிட்டியில் இருக்கிற ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸில் அசெட் ஹோம்ஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ப்ரொமோட்டர்ஸ்.